அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அரஃபா சமையல். இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அலுப்பு மருந்து பொடியை எப்படியெல்லாம் சாப்பிட்லான்னு பார்க்கலாம். என்னோட ரிலேட்டிவ் அலுப்பு மருந்து பொடி, மருந்து சொத்து பொடி, காயப்பொடி, மிளகான பொடி எல்லாமே பக்குவமாக காய வச்சு சுத்தமாக அரைச்சி பாக்கெட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அலுப்பு மருந்து பொடியோட நன்மை எல்லாமே வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் அலுப்பு மருந்து பவுடர் எடுத்திருக்கேன். இதோட எந்த அளவுக்கு தேன் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்ததுக்கப்புறம் பெரியவங்க 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 வயசு குழந்தைன்னா 1/4 ஸ்பூன் கொடுத்துக்கோங்க. அலுப்பு மருந்து பொடி இன்னொரு விதமாகவும் சாப்பிட்லாம், அது எப்படின்னு பார்க்கலாம். 1 ஸ்பூன் அலுப்பு மருந்து பவுடர் எடுத்திருக்கேன். இனிப்பு வேணும்னா கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொதிக்கிற வெந்நியா இல்லாமல் ஓரளவுக்கு சுடுற வெந்நியா ஒரு 3/4 டம்ளர் இதில் சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க, குழந்தைங்கன்னா 1/4 டம்ளர் கொடுங்க. இது சளி, இருமல், தொண்டை வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா 3 நாள் வரைக்கும் தொடர்ந்து எடுத்துக்கலாம். அலுப்பு மருந்து பொடி இன்னொரு முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ இஞ்சி தோல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 8 பல்லு பூண்டு தோல் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி தேன் அல்லது கருப்பட்டி, சர்க்கரை இந்த 3ல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு தேன் தான் எடுத்திருக்கேன். அலுப்பு மருந்து பொடி ஒரு 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம வச்சுருக்க பூண்டு அப்புறமா இஞ்சி 2ஐயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வடிகட்டியை வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சியை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி சாறு எடுத்ததுக்கப்புறம் அந்த சக்கையோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்க இஞ்சி சாரோட வடிகட்டி வச்சுட்டு இப்போ 2வது சாரையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சக்கையாக வந்ததுக்கப்புறம் அது நமக்கு வேண்டாம். இஞ்சியை கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இஞ்சியோட அடியில் ஒரு மாவு மாதிரி உறைஞ்சி வரும், அதனால் கொஞ்ச நேரத்துக்கு அசைக்காமல் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் நம்ம வச்சுருக்க தேனை உள்ளே சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்குறீங்கன்னா அதை கொஞ்சம் நல்லா உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேன் பொங்கி வரப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி சாரை கலந்துராமல் தெளிஞ்சாக்கில் உள்ளே சேர்த்துக்கோங்க. அடியில் மாவு மாதிரி இருக்கிறது வேண்டாம், அதை உள்ளே சேர்த்துறாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க அலுப்பு மருந்து பொடியை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கொதிக்க விட்டுற வேண்டாம். இந்த மாதிரி ஓரத்தில் கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நான் இன்னைக்கு 5 பேருக்குள்ள அளவு செஞ்சுருக்கேன். பெரியவங்க 1 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். 1 வயசு குழந்தைனா 2 சங்கு அளவுக்கு கொடுக்கலாம். 1 மாதத்துக்கு 1 தடவை எடுத்துக்கலாம். இது உடல் வலி, புளிப்பு, குழந்தைங்க தூக்கும் போது பல்லு கடிக்கிறது, எச்சில் வடிகிறது, அப்புறமா சளி, இருமல், ரொம்ப முக்கியமாக குழந்தை பெற்ற தாய்மார்களும் இதை எடுத்துக்கலாம். நார்மல் டெலிவரினா குழந்தை பெற்ற அன்னையிலிருந்து வாரத்துக்கு 1 தடவை, மாதத்துக்கு 4 தடவை குடித்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். சிசேரியன் பண்ணி பிறந்துச்சுன்னா 15 டேஸ்க்கு அப்புறம் தான் இது ஸ்டார்ட் பண்ணணும். வயிறு அப்புறமா கர்ப்பப்பையும் சுத்தப்படுத்தும். செமிக்காமல் இருந்தால் அதுவும் நல்லா சரியாயிடும். அல்சர் உள்ளவங்க கொஞ்சம் அதிகமாக தேன் சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. அலர்ஜி பிரச்சனை இருக்கவங்க இதை சாப்பிட வேண்டாம். அலுப்பு மருந்து பொடி 3 விதமாக எப்படியெல்லாம் சாப்பிட்லான்னு பார்த்துட்டோம். இஞ்சி சாறு மாதத்துக்கு 1 தடவை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லியிருக்க 2மே தொடர்ந்து 3 நாள் வரைக்கும் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அலுப்பு மருந்து பொடியில் என்ன மருந்துலாம் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். என்னோட ரிலேட்டிவ்
அலுப்பு மருந்து பொடி, மருந்து சோத்து பொடி, காயப்பொடி, மிளகான பொடி எல்லாமே பக்குவமாக காய வச்சு சுத்தமாக அரைச்சி பாக்கெட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.